ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தேனி கேமிங் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ரேங்க்டு தான் பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, கவலையப்படாதீங்க. சரி, வா, ஏதோ ஒரு பாட் அப்படியே நின்றுருக்கு. சரி, நம்ம ஒரு 180 பேஜ் அடிச்சிருக்கோம். ஏதோ இந்த மேட்ச் அவ்வளோவெல்லாம் நல்லா போயிருக்காது. ஏன்னா ஒரு கில் அடிச்சிருப்பேன், அதுவும் மொக்கையாக அடிச்சிருப்பேன். அவ்வளோதான் இந்த மேட்ச், அவ்வளோதான். ஏதோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ளைட்டு போகிறத பாருங்கள். சுருன்னு போதா. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கோட்டாட்டுவா கேட் டவுன். சரி, கோட்டாட்டுவாவில் இறங்கலாம். கோட்டாட்டுவாவில் இறங்கி நம்ம இறங்கலாம் ஃபஸ்ட்டு. கோட்டாட்டுவாவில் மட்டும் இப்போ எனிமி எவனாவது இறங்கினாங்கனால அவங்கள முடிச்சு விட்றலாம் நம்ம. சரி, கோட்டாட்டுவாவில் இறங்கலாம். இறங்கிட்டே இருக்கோம். அப்பா அது இருந்தாலும் இல்லை, இப்போ தான் இறங்குறோம். சரி, இறங்குவோம். இறங்கிட்டே இருக்கோம். இப்போ இறங்குறோம். கிட்ட வந்துட்டோம், நெருங்கிட்டோம். பேராஷூட்லாம் விரிச்சாச்சு. நம்ம டீம் மட்டும் நம்மளும் ஒரே மாதிரி பேராஷூட்டு. பார்த்தீங்களா? அதை சூப்பரில் வேறு லெவல். நல்ல வேலை ஓசியா கொடுத்த கண்டா எடுக்காம விட்டோமே. ஐடியாவே அங்கே தான் இறங்கினான், நம்மளை பிடிச்சி வலுத்திட்டான். நல்ல வேலை. சுதாகர் வாண்டடாக போய் ஐடி வாங்கிட்டான். 12 அதான் சுதாகர் 12. சரி, சுதாகர் ரிவே பண்ணிட்டு உனக்கு குத்தி கொண்டுடலாம். ஆர்டிஸ்கால் பவுண்ட்ரி டோக்கன் வேலையை காட்டிடுச்சு. ஏதோ நல்ல கண்ணெலாம் எடுக்காமல் ஒரே ஒரு கண்ணே இருந்துச்சு அதுலேயே மொத்தத்துக்கேவும். சரி, ரீலோட் ஆகிறது முன்னாடி இப்போலாம் பண்ணால் அப்படித்தேன். ரீலோடு பண்ணியாச்சு. ஒரே ஒரு கில் தான் எடுத்திருக்கோம். நான் தான் சொன்னேன்ல, இந்த மேட்ச் அவ்வளோலாம் நல்லாலாம் போகாதுன்னு. இது ஒன்று கண்ட்ரோல் வேறு என்னாச்சுன்னு தெரில, திடீர்னு வரமாட்டேன்ருச்சு. அவ்வளோதான், வந்துருச்சு. சூப்பர். சரி, இப்போ உட்காந்து மெடிக்கேட்டை சுற்றுவோம். மெடிக்கேட்டை சுற்றுவோம். அப்படியே இன்னொரு மெடிக்கேட்டும் சுற்றிடலாம். இப்போ திடீர்னு கருப்பாயிட்டு போச்சு. அது வேறு ஒன்றும் இல்லை, ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கட் ஆகிட்டு திரும்ப ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அவ்வளோதான். சரி, அதெல்லாம் கண்டுக்கிறாதீங்க நீங்கள். வாங்க காயின் இத்தனை கிடைக்குதே, ஏதாவது எடுப்போமா மாட்டோமா? ஏதாவது கிடைக்காமலா போயிட போகுது. சரி, காயின் இன்னொரு இடத்துல காயினா சூப்பர். இன்னைக்கு காயின் மலை தான் ஏதோ. சரி, அதை விட்டுருங்க. இப்போ இங்கே MI2B இருக்குது, ஆனால் எடுக்கலை. ஏன்னா அதை நம்மளுக்கு யூஸ் பண்ண தெரியாது. ஏதோ ஓரளவுக்கு யூஸ் பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லுவேன். சரி, இப்போ நம்மகிட்ட M14ம் MP40யும் இருக்குது. ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏமில் ஆரம்பிக்கிற காரணத்தினால நம்ம இப்போ கேக் டவுனில் இறங்கியிருக்கோம். KM அதெல்லாம் எதுக்குன்னு தெரில. சரி விடுங்க, அதெல்லாம் கண்டுக்கிறாங்க நீங்கள் திரும்ப. சரி, இது மேலே தள்ளிட்டு அப்படியே இறங்குனதுனால மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்து கூட வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சரி, இங்கே ஒரு காயினா சூப்பர்பு. காயினா நிறையா கிடைக்குது. ஆனால் அந்த காயினில் எவ்வளோ காயின் சேர்ந்துருக்குன்னு தெரில. சரி, அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். சரி, இங்கே ஒரு மெடிக்கேட் இருக்கா? 2 மெடிக்கேட் இருக்குது, ஒன்றும் இல்லை. சரி, நம்மளுக்கு இப்போ 116 புல்லட்டு. ஓஷியா ஒருத்தர் பேக் ஸ்கின்னு, ஒரு கத்தி வச்சிருக்கு. அதுவும் பேக் லெவல் 2 பேக். அதுவும் அவனுக்கு செத்தவன்ட்டு பவுண்ட்ரியில் கிடச்சி. லெவல் 2 பேக்கு, M14, MP40 ஆடி ஒரு க்ளூவால் வேறு சுதார் இருந்திருக்கான். சூப்பர். சரி, வாங்க ஓடலாம். சரி, திரும்பி சொல்லிக்கிறேன். என்னடா இவன் இதே சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஜோனு நம்மக்கிட்ட தான், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, இப்போ அந்த காயின் வச்சு ஏதாவது வாங்கலாமா? எத்தனை காயின் வச்சுருந்தோம்? 8 காயின். ஆமாம், 8 காயின் வச்சுருந்தோம். சரி, வாங்க போகலாம். காயின் வச்சு இதில் தானே இப்போ வாங்கணும். ஆமாம், அதுக்குள்ளே தான் அந்த மிஷின் இருக்கும். அதில் அப்படியே. சரி, லெவல் 2 பேக் வேணா வாடாடே. ஓ, நீயே ஆல்ரெடி லெவல் 2 வச்சுருக்கியா? சரி,
சரி இப்போ எது எடுப்போம்? சரி அவன் செத்துட்டானா அந்த இது யூஸ் ஆகும், அது ஒன்று. அடுத்து அந்த ஒன்றா? சரி. ஆமாம், இப்போ 2 பேரும் சேர்ந்து செத்துட்டோன்னா சரி ஒன்றும் இல்லை விடுங்க, பின்னாயிட போகுது. சரி ஒரு காயின் தந்திருக்கான், 2 பாம் தந்திருக்கான். சரி இதை ஒரு காயினை வச்சு பாம்பே வாங்க முடியும், அதுவும் அவன் தந்துட்டான். அதனால் இப்போ நம்ம கிளம்பலாம் இந்த இடத்த விட்டு. சரி இந்த இடத்த விட்டு கிளம்பலான்றதுக்கு முன்னாடி எத்தனை மெடிக்கேட்டு? 4 மெடிக்கேட், 3 இது ஜூஸ் வச்சுருக்கோம் இங்கேயில். சரி இப்போ இந்த மாடிக்கு மேலே ஏறலாமா? ஃபஸ்ட்டு ஏறிடலாம், இந்த இடத்துல லூட் அடிச்சிடலாம். ஆமாம், இதை மட்டும் எதுக்கு விடணும்? மெடிக்கேட் இருக்குது, அந்த இதுக்கு ஏதோ ஒன்று அடிச்சிருக்கு. சரி இப்போதைக்கு நம்மளுக்கு இந்த புல்லட் தான் முக்கியம். மெடிக்கேட் கூட 4 போதும், பற்றிக்கிறோம். சரி இப்போ திரும்ப வேறு எங்கேயாவது ஓடலாம். அங்கே எனிமி இருந்தால் நம்மளை பொழப்பானா இல்லை நம்ம அவனை பொழப்போமான்றது தான் வீடியோ. இந்த வீடியோவை பார்த்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். இப்போதே லெவல் 2 ஸ்டே கிடைக்குதா? சரி M187 எடுத்துருக்கோம். திடீர் என ஒரு மாற்றம். பாம். ஓகே சரி சரி ஒரு நிமிஷம் இல்லைங்க, ஒரு வேலை. டே M187 புல்லட் வேணும்டா, வாடா டே. சரி விடு, அப்புறமா கூட எங்கிட்ட கிடச்சா எடுத்துக்கலாம். எந்த வீட்டுக்குள்ளே எங்கிட்ட அது இல்லாமலாம் இருக்க போகுது, எங்கிட்டாவது கிடைக்கும், எடுத்துக்கலாம். நம்ம M14 போய் வச்சுருக்கோம். சரி அந்த இடத்துல இருந்துச்சு, இருந்தாலும் வேணாம், இப்போதைக்கு தேவையில்ல. 26 புல்லட் போதும். சரி சரி சுதார் கூப்பிட்றியோ ஏறாடே. அதான் நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு கேட்காதோ? சரி இங்கே இந்த வீட்டுக்குள்ளே வர சொல்கிறேன், எதுக்குன்னு தெரியல. சரி பார்ப்போம், வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். M187 புல்லட் தர்றேன், அதையும் சொன்னியா என்கிட்ட. சரி விடுங்க ஓடலாம், 46 புல்லட் இருக்குடா போதுண்டான்ட்டேன். சரி இந்த வீடியோவை யாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ லெவல் 3 வெஸ்ட்டு கிடச்சிருச்சு. சரி வாங்க ஓடலாம். இப்போதைக்கு எப்பா லூட்டே இல்லை. சரி காயின் 3 கிடச்சிச்சு. சரி அந்த இதுக்கு போகலான்னு நினச்சேன், அதே மாதிரி போயிட்டுருக்கேன். போகலாம் நீங்கள் நினச்சேன், போயிட்டுதே இருக்கேன். டக்குன்னு ஜோன் வந்துடும், டக்குன்னு வாடான்னு வேறு சொன்னேன். அங்கிட்ட எனிமி ஓடுறத கவனிக்கலை. டக்குன்னு போய் அதை க்ளூ வால் எடுக்கணுன்னே மைண்டு போயிடுச்சா. க்ளூ வாலை இப்படி போட்டேன், அவங்க அடித்த பக்கம் பார்க்காம. சரி என்ன பண்ணுறது? இங்கே வருங்க, அவனே தப்பாக பாருங்கள், ஒரு க்ளூ வால் தப்பாக போட்டான். அவ்வளோதான், டீமே முடிச்சிட்டாங்க. சரி இந்த வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.